வெல்கம் பேக் டு ஃபிஷ் சாஃப்ட்வேர். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அப்டேட். ஓகேங்களா? ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அப்டேட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு அதுக்கு பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆன் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் முக்கியம். ஓகேங்களா கைஸ்? ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டு கப்பி ஃப்ரைஸ் பிளான்ஸ் எல்லாம் இந்த நிலைமையில் இருக்குது, வாட்டர் எல்லாம் இந்த கண்டிஷனில் இருக்குங்கிறத பார்க்க வரும். வாங்க கைஸ், இந்த டாப்பிக்கில் போகலாம். கைஸ், இதை மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். ஓகேங்களா? நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே பார்த்துருவோம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் எப்படி வந்துச்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளான்ட் வச்சு ஒயிட் வாட்டர் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட் பண்ணி ஒரு 2 or 3 வீக்ஸ் கிட்டே ஆகிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்கே வாட்டர் ஃபார்ம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ எல்லாம் தண்ணியெலாம் பாருங்கள் பச்சை பசைன்னு இருக்கும். ஸோ இதில் ஒரே ஒரு இது பேட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹேர் ஆல்கே ஃபார்ம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த ஹேர் ஆல்கே ஃபார்ம் ஆகுனா என்னடா ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை கைஸ், இது பரவ ஆரம்பிச்சிச்சுன்னா தொட்டி ஃபுல்லாக பரவிடும். ஓகேங்களா? அது பரவுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிஷஸ்லாம் போய் ஒரு கொஞ்சம் ஃபீட் எடுக்க, ஏதாவது உள்ள மைக்ரோ பேக்டீரியாஸ் இந்த மாதிரி ஃபிஷஸ்க்கு தேவையான குட் பேக்டீரியாஸ்லாம் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே இருக்கும்போது இது போய் அதை பிடிக்க போனோன்னு அந்த ஹேர் ஆல்கேல மாட்டிக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷஸ் டெத் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. இதை கொஞ்சம் இருக்கும்போதே நீங்கள் கொஞ்சம் இதை கட்டுப்படுத்துறீங்க. ஓகேங்களா? கொஞ்சம் எடுத்து போட்டுருங்க. ஓகேங்களா? நிறைய ஃபார்மாக விடாதீங்க. இந்த ஹேர் ஆல்கே பார்த்தீங்கன்னா வந்து ஹேர் மாதிரியே இருக்கும். ஓகேங்களா கைஸ்? நூல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷன்லேயே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் பிளான்ட். ஓகேங்களா? ஃப்ராக் வித் பிளான்ட்டுன்னு நினைக்கிறேன். இது பேர் என்னன்னு தெரியல. ஸோ இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஃப்ளோட்டிங் வகையான பிளான்ட்டு. இது உள்ள ஃபிஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. அது ஒரு மேல் கப்பி போயிருக்கும். ஓகேங்களா? ஸோ கலரேஷன்ஸில் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆல்கே வாட்டர். ஸோ இந்த ஆல்கே வாட்டரில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? சரியான கலராக இருக்குது. நிறைய கப்பி ஃப்ரைஸ் நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ எப்படி நம்ம விட்டோம், ஸோ அதுக்கும் இப்போயும் ஒரு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும் இதுக்கு. ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நல்லா நம்மக்கிட்ட பழக்கிட்டாங்க. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் போட வரும்போதே எல்லாம் மேலே இருந்துச்சு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலக்டிவான பேர் கூட நான் எடுத்து ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா கைஸ்? அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. அது பார்த்திங்கன்னா ஒரு டம்பு ஏர் கிராஸ். ஓகேங்களா? ஸோ போனது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீடிங் கார்டி செட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த டப்பு. ஓகேங்களா? ஸோ நான் பிளான்ட்டில் எல்லாத்தையும் நான் ஊற்றி விட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஒரு மேல் ஆல்பினோ மேலு, ஸோ 2 ஃபீமேல் இருக்கும். ஓகேங்களா? ஆல்பினோ அது எதை வச்சு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதை வச்சு. ஓகேங்களா? ஸோ கண் பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும், சில வந்து ஒயிட்டாக இருக்கும். ஹைட்ரஜன் பிளான்ட் பண்ணி நம்ம ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுலேருந்து கிடச்ச குட்டிங்களும் இருக்குது. அதே உங்களுக்கு காமிக்கிற இந்த டப்பில் பாருங்கள். ஸோ குட்டி குட்டியாக ஓடும். உங்களுக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியல. ஒரு 3 ஃப்ரைஸ் கிட்டே இருக்குது. நான் ஜூம் பண்ணியும் காமிக்கிறேன். ஒரு 3 ஃப்ரைஸ் கிட்டே இருக்குது. ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். கப்பி ஃபிஷ் ஃப்ரைஸ் க்ரோத் அப்டேட்டு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஸோ சின்ன கப்பிலேருந்து எப்படிலாம் வளர்க்குறாங்கிறது அது தனி டிப்ஸாக போடுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் போயிடலாம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஓவரால் எல்லா கப்பி ஃப்ரைஸும் இப்போ மேலே நின்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நான் எடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் ஃபீமேல்ஸ் மேல்ஸ் எல்லாமே நல்லா கலரேஷன்ஸோடு இருக்காங்க. நல்லா க்ரோத் இருக்குது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சனால. இந்த மாதிரி நீங்களும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன டப் கொடுக்குறது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸோட அப்டேட் பற்றி போட்டிருப்பேன். ஸோ வீடியோ மிஸ் லைக் பண்ணி டிஸ்லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். டாட்டா பை பை, யூ கைஸ்.